ஹாய் வணக்கம் நண்பா. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம யூஸ் பண்ணுற ஆம்பிளிஃபையர் போல் 4440 ஐசியாக இருந்தாலும் வேறு எந்த ஐசியாக இருந்தாலும் சரி, ஹம்மிங் இஷ்யூன்றது நிறைய டைம் வந்திருக்கலாம். அதை எப்படி சால்வ் பண்ணுறது தான் இந்த வீடியோ பார்த்துக்கு நம்ம சேனல் நீங்கள் புதிய நண்பராக தான் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் இதை மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து 4440 ஐசி போர்டில் வந்து ஹம்மிங் இஷ்யூ அதிகமாக வருதுன்னு சொல்லியிருந்தீங்க. என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஎஸ்பி லைன்லேருந்து வர இடத்த வந்து ப்ராப்பராக கனெக்ட் பண்ணாமல் இருந்தால் வரும். 4440 ஐசியை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு 2 ஆம்பியர் 3 ஆம்பியர் கொடுத்தா போதும். 1 ஆம்பியர்லாம் கொடுக்காதீங்க. 3 ஆம்பியர் 5 ஆம்பியர் கூட தேவையில்லை. மேக்ஸிமம் வந்து 3 ஆம்பியர் 1202 இல்லை 02 நீங்கள் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ப்ராப்பராக வந்து கனெக்ட் பண்ணிங்க. நான் ப்ராப்பராக கனெக்ட் பண்ணிட்டேன், யூஎஸ்பிலேருந்து பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்பயும் எனக்கு வந்து ஹம்மிங் இஷ்யூன்றது என்னால் சரி பண்ண முடியல அப்படின்னா, முக்கியமாக காரணம் என்ன பண்ணுங்கள், உங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். டிரான்ஸ்ஃபார்மர் தொட்டு பார்க்கும்போது உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வைப்ரேஷன் வரலன்னா பிரச்சனை இல்லை, லைட்டாக வந்தாலும் பிரச்சனை இல்லை. வைப்ரேஷன் அதிகமாக வர பட்சத்தில் கண்டிப்பாக அந்த வைப்ரேட்னா கூட வந்து ஹம்மிங் இஷ்யூ வரலாம். எல்லாத்தையுமே செஞ்சுட்டு அப்பயும் வருதுன்னு சில நண்பர் சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நல்லா பார்த்துங்க. நீங்கள் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்துகிட்டு அதில் அவுட்டரில் வேறு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சோ இன்புட் கனெக்ஷனில் வந்து ப்ளஸ் மைனஸை கட்டி அதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ப்ராப்பராக திரும்பி கனெக்ட் பண்ணும்போது அந்த ஹம்மிங் இஷ்யூ சுத்தமாக குறைஞ்சிரும். அதாவது டிரான்ஸ்ஃபார்மரில் வைப்ரேட் இருந்தால் பட்சத்தில். அப்படி இல்லைனா நீங்கள் யூஸ் பண்ணுற கனெக்ஷனை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் தான் வந்து அதை எப்படி சரி பண்ணணும்னு பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்பராக எர்த்து எங்கே பார்த்தாலும் கனெக்ட் பண்ணியிருக்கீங்களான்னு நல்லா செக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணியும் இந்த மாதிரி வந்ததுன்னா டிரான்ஸ்ஃபார்மர் வந்து செக் பண்ணிவிட்டு டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வேறு டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்து வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுக்கிங்க செக் பண்ணுறதுக்கு. அந்த போர்டில் வச்சுருக்கேன் பாருங்கள், அதுமாதிரி செக் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் திரும்பி கனெக்ஷன் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த ஹம்மிங் இஷ்யூ ரெடியூஸ் ஆகிடும். கண்டிப்பாக வேறு எதுவும் ப்ராப்ளமாக இருக்காது. ஒன்று டிரான்ஸ்ஃபார்மர் ப்ராப்ளமாக இருக்கும், இல்லை யூஎஸ்பி போர்டு ப்ராப்ளமாக இருக்கும், இல்லை நீங்கள் இடத்து சரியாக கனெக்ட் பண்ணாத ப்ராப்ளமாக இருக்கும். இந்த 3 ப்ராப்ளத்தினால தான் இந்த ஹம்மிங் இஷ்யூ வரும். மிச்சப்படி எதனால ஹம்மிங் இஷ்யூ வர வாய்ப்பே கிடையாது. மேலும் டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து எப்படி கனெக்ஷன் கொடுக்குறதுன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள். அந்த வீடியோவில் இப்போ பார்த்தீங்கன்னா டயோடு எப்படி யூஸ் பண்ணுறது, கெப்பாசிட்டி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு அந்த வீடியோ ஃபுல்லாக போட்டிருப்பேன். வீடியோ பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்க் கிளிக் பண்ணி அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். அது வந்து டிரான்ஸ்ஃபார்மரை பற்றி ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். மேலும் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அதுக்காக ஒரு வீடியோ உங்களுக்கு அந்த வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக அப்லோட் செய்யப்படும். நன்றி, வணக்கம்.